நிறையா பண்ண இருக்குது. இன்னும் வேலையை விட்டுருவாங்க, கீழே இருக்கணும். என்னுடைய அனுபவம் வந்து வெயில் இருக்கணும் கொஞ்சம் நேரம் குட்டி. அதனால வெயில் பாருங்கள், இதுக்கு அந்த மேலே என்ன அளவோ அதே அளவு கீழேயும் போட்டிருப்பேன். கீழே அதே அளவு போட்டு வச்சுருக்கேன். காலையில் தீவனம் சாப்பிட்றதுலாம் மேக்ஸிமம் வெளியே தான் சாப்பிடும். இந்த மழை பனி காலத்தில் மட்டும்தான் உள்ளே யூஸ் பண்ணுவேன். உள்ளே இதே அளவுக்கு தீவனம் தொட்டி உள்ளே வச்சுருக்கிறேன். தண்ணி எல்லாமே இருக்கும். இங்கே மேக்ஸிமம் வெளியில் இருக்கும். மழை வருதுன்னு வச்சுங்க, அல்லது பனி காலத்தில் உள்ளே தான் போட்டாகணும். தண்ணி அதிகமாக தேவைப்படுமா நம்மளுக்கு? அது தண்ணி குடிக்கும். அது தேவையான அளவுக்கு நாங்கள் ஃபுல் பண்ணிடுவோம். அது குடிச்சிட்டு வெயில் காலத்தில் அதிகமாக குடிக்கும், குளிர் காலத்தில் கம்மியாக தான் குடிக்கும். அது குடிச்சிட்டு தான் இருக்கும். சரி, அது விற்கும் போது உங்களுக்கு என்ன லோக்கல்லே விற்றுக்கிறீங்களா இல்லை வெளி மார்க்கெட்டில் விற்கிறீங்களா? இல்லை சார், லோக்கல்லாம் போகாதுங்க. லோக்கலில் 1 or 2 கேஸ் போகும். அப்படி லோக்கலில் ரொம்ப ரேருங்க, போகாது. அவங்க சந்தையெல்லாம் வாங்கிக்குவாங்க. நாங்கள் வந்து வெளியில் ஹோல்சேல் அப்படி கொடுத்துருவோம், மொத்தமாக தான் கொடுப்போம். மொத்தமாக வந்து இப்போ கூட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் உங்களுக்கு கறிக்குட்டி வேணும் சார். எங்களுக்கு பண்ணை இருக்கிறது இல்லை. மேக்ஸிமம் எங்கிட்ட வாங்கினாலும் முஸ்லீம்ஸ் அதிகமாக வாங்குவாங்க. அவங்க கறி வெட்டுறவங்க அதிகமாக வாங்குவாங்க. அவங்க தான் அதிகமாக வராங்க. 1 or 2 கேஸ் தான் இந்த கிலோ வரும். அதிகம் முஸ்லீம் தான் கறி வாங்கிட்டு போவாங்க, நிறையா இருக்கிறாங்க. சரி, இப்போ அந்த பக்ரீத்துக்கு வந்து நிறையா ஆடு சேல்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த முறையில் பார்த்தா நம்மகிட்ட என்ன அதிகமாக சேல்ஸ் ஆகும் சார்? பக்ரீத்துக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பிட்ட ஆடு தான் வாங்குவாங்க. எல்லா ஆடும் செம்மறி, அவங்க செம்மறி தான் இருப்பாங்க, செம்மறி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து 1 வருஷம் இருக்கணும். அவங்களுக்கு ஏஜ் நம்ம முக்கியம். 1 வருஷம் இருக்கணும், கொம்பு இருக்கணும். கொம்பு இருந்தால் வழியே வாங்க மாட்டாங்க. வருஷம் 1 year இருக்கணும். வெயிட் கிட்டத்தட்ட 40 கிலோ வந்து 50 கிலோ வரணும். ஒரு குட்டி 1 year இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. மற்ற சின்னதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்தமாரி தான் நான் என் வருஷம் என் பண்ணியிருந்து 50 கொடுப்பேன். நான் என்ன பண்ண வாங்கும்போது தை மாதத்துக்கு பக்கமாக இதை அடுத்து சேல் பண்ணும்போது தை மாதத்துக்கு 5 மாதம் குட்டி வாங்கிட்டு வந்துடுவேன். ஜூன் ஜூலையில் தான் அது வருது. நான் வச்சுருப்பேன், ஒரு 45 வச்சுருப்பேன். மயிலை தான் வச்சுருப்பேன். மேக்ஸிமம் மயிலை தான் இருக்கும். ஏன்னா மயிலத்து தான் கொம்பு வரும். மேச்சேரி கொம்பு அதிகமாக வரதில்லை. மயிலத்துக்கு இது பூரா மயிலாம் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கொம்பு இருக்கும். கொம்பு இருந்தால் தான் அவங்களுக்கு யூஸ்ஃபுல். கொம்பு இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. 1 year இருக்கணும். அது முடிஞ்சு பல்லு போட்டுருக்கணும், 2 பல்லாக இருக்கணும். அதுதான் விரும்புவாங்க. எனக்கு ரேட்டு கொஞ்சம் சுமாராக கொடுப்பாங்க. அந்த மாரி இருந்தால் பிரச்சனை இருக்காது. மற்ற நேரத்தில் வந்து கறிக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. மற்ற இதெல்லாம் பக்ரீத்து மட்டும் தான் போகும். பக்ரீத்து மட்டும் குட்டி போகும். தீபாவளி மற்ற அதெல்லாம் இப்போ ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. பக்ரீத் பண்டிகைக்கு போகும். நார்மலாக தீபாவளிக்கு போகிறது அவங்க கடையிலே வாங்கிக்கிறாங்களே மட்டன். அதுக்குன்னே வாங்க மாட்டாங்க, அவங்களே வாங்கிக்கிறாங்க. பிரச்சனை இருக்காது. கடையிலே வாங்கிக்கிறாங்களே. இதுக்கு வந்து அந்த நீங்கள் வச்சுக்கிற ஆடு வந்து நீங்கள் ஆள் வச்சு பராமரிக்கிறீங்களா நீங்களே பார்த்துக்கிறீங்களா? இல்லை சார், இப்போ வந்து என்கிட்ட வந்து 170 ஆடு இருக்குது. இது வந்து ஒரு லேடி போதும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஒரு லேடி போதும். எங்கிட்ட ஆள் நானே பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேடி இருந்தாலும் ஒரு லேடி போதும் சார். அவ்வளோதான். 170 ஆட்டுக்கு தேவையில்லை. 170 ஆடு ஒரு ஆள் போதும், மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. 200 வரைக்கும் ஒரு லேடி போதும். 200 ஆடு வரைக்கும் ஒரு லேடி வச்சுக்கலாம். இந்த நோய் மேலாண்மைக்கு என்னாச்சும் எவ்வளோ சார் அதிகமாகுமா கம்மியாகுமா செலவு? நோய் மேலாண்மை ஒன்றும் பெருசாக இல்லை. என்ன சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து எப்படி சார் வாங்கிட்டு வந்து தடுப்பூசி போடுறோம் சார். அது பெரிய செலவு கிடையாது. அதுக்கு மந்த்லி ஒன்ஸு டியோமிங் பண்ணணும். டியோமிங் மீன்ஸ் பூச்சி மருந்து ஊற்றணும். அதை நான் வந்து மாற்றி ஊற்றிடும். ஒரே மருந்து ஊற்ற மாட்டோம். அது டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு தெரியும். எல்லா பண்ணக்காருக்கும் இது வாங்கி வச்சுக்கோங்க, ஊற்றி பண்ணுவோம். எப்படி தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணாலும் கூட சார் 100 வாங்கினோமா 5 டெத் ஆகிடும். அது உறுதி. அது எந்த பண்ணக்காரும் மாற்றம் பண்ண முடியாது. அது ஏதோ ஒரு ஸ்டேஜில் போகும். வாங்கின ஸ்டேஜில் விற்கிற வரைக்கும் 5 டெத் ஆகிடும். 5 போயிடும். அது ஒன்றும் பண்ண முடியாது. 5 லாஸ் தான். அது 95 குட்டி தான் 100ல் விற்க முடியும். அதான் நோயை பொறுத்த வரைக்கும். அது வரும். இடையில வந்து என்னென்னா ஃபீவர் வரும். அது எங்களுக்கு தெரியும். ஃபீவர் வந்து குட்டியை வெளியே வரும்போதே அது தீனி சாப்பிடும் போதே நாங்கள் என்கிட்ட பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து வெளியே விடும்போது ஓனர் இருக்கணும். ஒரு மூலையில் போய் நின்றுக்கும், தலை கீழே போட்டு நின்றுக்கும். அப்போ அது ஏதோ ஒரு ஃபால்ட்டு. தெர்மாமீட்டர் வச்சுருப்போம். அது இதில் விட்டு அதை பார்த்துருவோம். எவ்வளோ 103க்கு மேலே போச்சுனாவே அது வந்து ஃபீவர் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீவருக்கு தகுந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அதுக்கும் நல்லா ஆகாது. 2 நாள் பார்ப்போம். அப்புறம் டாக்டர் கன்சல்ட் பண்ணுவோம். டாக்டருக்கு எடுத்துகிட்டு போவோம், பார்ப்போம். அப்படி தான் வயிறு உப்பதுக்கு நாங்களே மருந்து கொடுத்துருவோம். இந்தமாரி வயிறு உப்பல் வரும் சார் சில டைமில். அது சில டைமில் சேராது. இப்போ நம்ம மாரி தான் இங்கே சாப்பிட்றோம்ல ஒரு சில நாளைக்கு லூஸ் மோஷனாக போகுது இல்லை, அதுவும் ஒரு நாளைக்கு லூஸ் மோஷனாக போகும். அது சில சல்பா டேப்லெட் இருக்குது, அது நாங்கள் போட்டுருவோம். இந்தமாரி சின்ன பிரச்சனை வரும்போது நாங்களே பார்த்துக்குவோம், முடிச்சிடுவோம். 1-2 இல்லைன்னா எடுத்துகிட்டு போவோம், டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் காட்டுவோம். சரி, நீங்கள் விற்கும்போது வந்து எதன் அடிப்படையில் வந்து விலையை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? இல்லை சார், விலை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வெயிட்டு தான். 30 கிலோ 28-30 கிலோ அந்த ஸ்டேஜ் வரும்போதே சொல்லிடுவோம் சார். இப்போ எங்களுக்கு தெரியும் வியாபாரிங்க இருக்கிறாங்க ஒரு சில பேர். ஃபோன் பண்ணுவோம், அவங்களும் ஃபோன் பண்ணுவாங்க.
இருக்குது சார், வந்து பார்ப்பாங்க. அந்த என்ன இப்போ லெவல் போயிட்டுருக்கு, அது இந்த மாதிரி அந்த ஸ்டேஜில் கொடுத்துருவோம். அந்த விலை அந்த அந்த மதிப்பு தெரியும் எங்களுக்கு, எந்த ரேட்ஸ் போயிட்டு இருக்குது அப்படின்னு தெரியும், கிலோ என்ன விலைக்கு போயிட்டு இருக்குது, அப்போ நாங்கள் கொடுத்துருவோம். சரி, இப்போ என்ன ரேட்டுங்கய்யா? சரி, இப்போ வந்து நம்ம டல்லு சார். பக்ரீத்துக்கு பின்னாடி பயங்கர எல்லா பண்ணக்காருக்குமே லாஸ் தான். ஏன்னா எல்லாமே தீவனம் போட்டு வளர்க்கறதுனால அசில் பண்ணுறதே இந்த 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 ஒரு வருஷம் தான் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ரொம்ப லாஸாக இருக்குது. பண்ணையில் லாஸ் தான் வரும் இந்த வருஷம். ஏன்னா 300 rupees தான், 305, 300, 310 இந்த ரேஞ்சு தான் போகுது. எங்களுக்கு 340 விற்றா தான் ஓரளவு இன்கம் கிடைக்கும். அது கம்மியாக விற்றா இன்கம் இருக்காது பெருசாக. அதில் 340 ரூபாய்க்கு குறையாமல் விற்கணும் கிலோ, உயிரோட கொடுத்தீங்களா எங்களுக்கு ஒரு இன்கம் இருக்கும். ஒரு 1500, 1200 பாரு ஒரு குட்டி கிடைக்கும். அதோட கிடைக்கும். இந்த விற்கிற டைம்ல வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை விற்க முடியாத டைம் ஆக ஆக ஏதாச்சும் பிரச்சனை உண்டாகுமா? ஆமா, நீங்க டைமாவே வச்சுட்டே இருக்கணும். இப்போ இன்னொரு பண்ணையில பிரதர் இருக்கிற பக்கத்துல நான் 100 நாளுக்கு 180 நாள் ஆயிடுச்சு. தீனி சாப்பிட்டே இருக்குது. அதுக்கடுத்து 50 கிலோ வெயிட் வந்துருச்சு. அது மெயின்டைன் பண்ண நம்மளுக்கு சிரமம். அது ஒரு சிரமத்தில் மாட்டிக்க ஒன்றும் பண்ண முடியாது. அது செல்ஃப் வேறு வழி இல்லை, வச்சுதான் இருக்கணும். அப்போ வரும்போது கொடுக்க வேண்டியதுதான். அந்தமாரி ஸ்டேஜ் தான் அது. அது இயற்கையாக ஏதோ ஒரு டைமில் மாட்டிக்கும். அது எல்லாம் நீ கொட்டகை முறை அமைக்கும் போது எவ்வளவு செலவாகுங்க சார்? கொட்டைகளை வந்து பரன்மேல் போகிறது பல விதமான செலவு நிறைய எக்கனாமிக் கொடுத்துருக்கு. நம்மகிட்ட எக்கனாமிக்கு அது இந்த மாதிரி பரனில் போட்டுக்கலாம். சில பேர் லக்ஸரியாக போடுறாங்க, சில பணியில் ஃபைபர் வச்சு கூட போடுறாங்க. ஒருத்தங்க நண்பர் ஒருத்தர் ஃபைபர் வச்சே போட்டிருக்காரு. அப்புறம் சில பேர் சுற்றியும் ஆங்கிள் கொடுத்து பண்ணுறாங்க. பல பேர் அவங்க வசதியை பொறுத்து பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? பரணை வேலை பொறுத்து சில பேர் தென்னை மரந்தாவே யூஸ் பண்ணிக்கலாம். நான் நீலகிரி போட்டிருக்கிறேன். சில பேர் தினமும் அவங்க எக்கனாமிக் பொறுத்து பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்திங்க 22க்கு அது 16 ஒரு செட்டு. 22க்கு எனக்கு 1,00,000 ஆச்சு. இது போதும். அது வந்து தேவை போதும். அது என்ன குட்டி வந்து நமக்கு வந்து பரன் மேலே நிற்கணும், அவ்வளோ கீழே வந்து போதும். அது இருந்தால் போதும், அதே போதுமானது. ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து லக்ஸரியாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கே முதலீடு பண்ணிங்களா குட்டி வாங்க முதலீடு ஆகிடும். அதனால் எவ்வளோ சீப்பாக பண்ண முடியும் பண்ணிக்கலாம். சரிங்க.